இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ட்ரில் மிஷின் தான் பார்க்க போகிறோம். போஸ் மாடலு மிஷினை ரன் ஆகவே இல்லை. அதுதான் இப்போ நம்ம கடைட்டி பார்க்க போகிறோம். இது நம்ம கடையோட விசிட்டிங் கார்டு. உங்கள் மிஷின் ப்ராப்ளமாக இருந்தாலும் அதில் மிஷின் வாடகைக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் எனக்கு சொல்லலாம். நான் மிஷினை சரி பண்ணி தருவேன். உங்கள் மிஷின் ஏதாச்சும் வாடகைக்கு தேவைப்பட்டாலும் நான் மிஷின் வாடகைக்கும் கொடுப்பேன். கம்மியான விலையிலே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னா இளையான்குடி புதூர் காந்திஜி ரோடு பாரத் பெட்ரோலுக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை இருக்குது. உங்களுக்கு மிஷின் வேணும்னாலும் அல்லது உங்களுக்கு மிஷின் ஏதாச்சும் ரிப்பேர் பார்க்கணுனாலும் நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிஷினை ஆன் பண்ணி பார்த்ததால மிஷின் ரன் ஆகலை. அதில் நம்ம காயிலும் ஆரம்ஸும் நம்ம செக் பண்ணி பார்த்ததால எல்லாமே நல்லா தான் இருக்குது. வயரு கார்பன் வயரு கட் ஆகிருக்கு. அது லூஸாக இருந்திருக்கு. அதனால தான் மிஷின் ரன் ஆகவே இல்லை. இப்போ நம்ம அதை சரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஓட்டி பார்க்க போகிறோம். மிஷின் ரன் ஆகுது. இப்போ அந்த வீடியோவில் பாருங்கள்.